மை லார்ட், உங்களுக்கு நெட்வொர்க் வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு உயிர் வேணும். உங்க 5G வேகமா இருக்கு, ஆனா எங்க மரணம் அதை விட வேகமா வருது. நீங்க வளர்ச்சின்னு சொல்றீங்க, ஆனா நாங்க வீழ்ச்சி அடையுறோம். உங்களுக்கு 5G ஆல சந்தோஷம் கிடைக்குது, ஆனா எங்களுக்கு அதே 5G ஆல சாவுதான் கிடைக்குது. எங்களுக்கு வாழ்றதுக்கு உரிமை இல்லையா? முதல்ல மரங்களை வெட்டினீங்க, அப்புறம் கூடுகள் அழிஞ்சது, இப்ப காத்தே விஷமா மாறிடுச்சு. உங்களுக்கு 5G வேணும், ஆனா எங்களுக்கு வானம் வேணும். உங்களுக்கு சிக்னல் கிடைச்சிருச்சு, ஆனா எங்களுக்கு மூச்சு விட முடியல. அமைதி, அமைதி. இந்த வழக்கோட தீர்ப்பை நான் ஒத்தி வைக்கிறேன். மக்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் கை கூப்பி கேட்டுக்கிறோம்.